இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 lakhs தான் வரும். 12 lakhs, just 12 lakhs தான். Just 12 lakhs. ஸோ ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல்லாம். எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் வந்து இங்கே ராயப்பேட்டாவில் கார்ஸ் ஜங்ஷன் அப்படின்னு ஒரு ப்ரீ ஓன் லக்ஸுரி கார் ஷோரூம் வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து நிறைய இந்த BMW, Audi அண்டு Porsche தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த Porsche வந்து பார்த்திங்கன்னா இந்த Porsche மக்கான் வந்து ஜஸ்ட் 57 lakhs தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 50% ஃப்ரம் தி மார்க்கெட் ப்ரைஸ். ஸோ இந்த சூப்பர் பைக்ஸ், ஹார்லி டேவிட்சன், ஃபேட் பாய் வச்சுருக்காங்க. அண்ட் இவங்க வந்து மாருதி, ஃபோர்டு இதெல்லாம் கூட பண்ணுறாங்க. பட் அதுலேயும் கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு நல்ல வண்டியாக பார்த்து சூஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஜெனரலாக மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2.2 liters தான் கிடைக்கும். இது வந்து 3.2 liters 6-speed ஆட்டோமேட்டிக் வண்டி. அண்டு அதே மாதிரி இந்த மாருதி சுசுகி இந்த ப்ரெஸா வந்து பார்த்திங்கன்னா டீசலு. இதில் வந்து அந்த கிரில்ஸு அண்டு சைடு வியூ மிரர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ட்டு. ஸோ அதெல்லாம் அவங்க புதுமையாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு வண்டியிலையும் வந்து ஸ்பெஷலாக கண்டிப்பாக ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் வச்சுருக்காங்க. ஸோ உள்ளே போய்ட்டு டீட்டெயிலாக இவங்க என்னென்ன பண்ணுறாங்க, ஸோ என்னென்ன காசு இருக்குது எல்லாமே உங்கள் டீட்டெயிலாக காட்டுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் இன்னும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல வேணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், நம்ம கூட கார்ஸ் ஜங்ஷனோட ஒன் ஆஃப் த பார்ட்னர் மிஸ்டர் வினய் நம்ம கூட இருக்காரு. ஸோ ஹாய் சார். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சூப்பர் சார். இந்த கார்ஸ் ஜங்ஷன் வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குது சார்? இது கரெக்டாக நம்ம சத்யம் தேட்டர்லேருந்து நேராக டுவர்ட்ஸ் ஒயிட் ரோடு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடையே நம்ம கடை தான். அப்படியே அந்த ரோட்லேருந்து நீங்கள் ரைட்டு திரும்ப போச்சு ஆப்போசிட்லேயே நம்ம கடை க்ளீனாக தெரியும். ஸோ இங்கே என்னென்னலாம் பண்ணுறீங்க சார்? இங்கே நம்ம வந்து யூஸ்டு கார், லக்ஸுரி கார்ஸ், பேசிக் கார்ஸும் பண்ணுறோம். அப்பார்ட் ஃப்ரம் தட் சூப்பர் பைக்ஸும் பண்ணுறோம். ஓகே. அண்ட் இப்போ நான் என்கிட்ட ஒரு கார் இருக்குது, நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு கார் வாங்கலாம், தாராளமாக பண்ணலாம். நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷனும் இருக்குது. ஓகே. அண்ட் இப்போ நிறைய பார்க் அண்ட் செல்னு சொல்கிறாங்களே, ஸோ அது வந்து எப்படி சார்? அதுவும் நீங்கள் பண்ணுறீங்களா? பார்க் அண்ட் செல்லும் நம்ம பண்ணுறோம். கஸ்டமர் அது கான்செப்ட் இருக்கும். சில கஸ்டமர்ஸ்க்கு வந்து அவங்க ப்ரைஸிங் வந்து கொஞ்சம் ஹையாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சிச்சுவேஷனில் வந்து நம்ம கஸ்டமர்ஸ் கிட்ட வந்து சொல்லிவிடுவோம். அண்ட் சில கஸ்டமர்ஸ் வந்து என்னென்னா மெயின்லி எனக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுவாங்க. 99% ஆஃப் த கேசஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் எனக்கு கம்பல்சரி வேணும்னு சொல்லி தான் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து என்னென்னா பார்க் அண்ட் செல்லுன்ற மாதிரி ஆப்ஷன் இருந்ததுன்னா இங்கே வண்டி எடுத்து வந்து அவங்க பார்க் பண்ணிடுவாங்க. ஸோ whenever we close the deal, கஸ்டமர்ஸ்க்கு வந்து நாங்களே வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ தட் கஸ்டமர்ஸ்க்கு என்னென்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு அப்படின்ற ஒரு இது இருக்கும். அதனால் பார்க் அண்ட் செல்லும் அவங்க விரும்புவோம். இப்போ வந்து எனக்கு பார்க் அண்ட் செல் வேணாம், நீங்களே வாங்கி போனாலும் உங்களுக்கு நீங்கள் கோட் பண்ணுற நம்ம அவுட்ரேட்னா வாங்கிக்கலாம். அப்போ கஸ்டமர் வந்து இல்லை ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, எனக்கு பெட்டராக கிடைக்கும்னு நினச்சாங்கன்னா இங்கே பார்க் பண்ணியும் பண்ணலாம். ஓகே, சூப்பர். ஸோ இப்போ என்னென்ன கார்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமா சார்? தாராளமாக பார்க்கலாம். இது வந்து போர்ஷே மக்கான். இது வந்து 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 42,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அண்ட் பெட்ரோல். ஓகே. ஸோ இது வந்து புதுசுனா என்ன ப்ரைஸ் வரும் சார்? இது புதுசு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் 1.2 crores வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாடலுக்கு நீங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ்? நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 57 lakhs. ஸோ ஹாஃப் த ப்ரைஸ் தான் உங்களுக்கு இருக்கும். 3 years 4 years அது ஒரு 42,000 தான் ஓடி இருக்குது. எஸ். இதில் இருக்கிறது வந்து ஏதாவது ஆஃப் மார்க்கெட் பார்ட்ஸாக இருக்கா? எல்லாமே கம்பெனி? எல்லாமே ஆஸ் சச் கம்பெனி மெயின்டைன் தான். இது கம்பெனி சர்வீஸ் மெயின்டைன் தான். கம்பெனி சர்வீஸ் மெயின்டைன் தான் இது. சூப்பர். அண்ட் நம்பரும் உங்களுக்கு வந்து நார்மல் TN ரெஜிஸ்ட்ரேஷன் தான். வெளியே அதர் ஸ்டேட் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் கிடையாது. இப்போ நிறைய பேர் பாண்டிச்சேரியெல்லாம் நார்மலாக கிடையாது. அந்த மாதிரி பாண்டிச்சேரிலாம் கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிறது 90% உங்களுக்கு எல்லாமே வந்து TN ரெஜிஸ்ட்ரேஷன் தான் கிடைக்கும். ஓகே. ஜென்ரலாக இந்த பர்டிகுலர் இந்த போர்ஷ் மக்கான் வந்து நிறைய இடத்துல இருக்காது. ஏன்னா நான் 2-3 கடை பார்த்தேன். பட் இது கொஞ்சம் இட் இஸ் a rare piece. போர்ஷே மக்கான் வந்து சீக்கிரமாக சேல்ஸுக்கு வராது. ஏன்னா வாங்குற அந்த செக்மெண்ட் ஆஃப் கஸ்டமர்ஸ்க்கு லிட்ரலி வேறு லெவல் கஸ்டமர்ஸ் அவங்க வந்து ஒரு 2-3 years 4 years யூஸ் பண்ணுற பிறகு தான் தேல் ஆல்சோ ஹேவ் அ ஸ்விட்ச் ஓவர். ஸோ அந்த மாதிரி ஒரு சில கஸ்டமர்ஸ் மட்டும், ஏன்னா இந்த இது லக்ஸுரி வந்து டோட்டலி வேறு. ஸோ அந்த கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப ரேராக தான் செல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம கான்டாக்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்ல ஹை லெவல் இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி செக்மெண்ட் உள்ள கஸ்டமர்ஸ் கிட்ட வண்டி வாங்குகிறோம். ஓகே. திஸ் இஸ் அகெயின் a BMW 520D. இட் இஸ் a 2014 மாடல், சிங்கிள் ஓனர் யூஸ், 49,000 கிலோமீட்டர்ஸ். இந்த வண்டியில் ஆட் ஆன் அடிஷ்னல் ஆக்சசரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அலாய் வீல்ஸ் பார்க்கலாம். அலாய் வீல்ஸ் வந்து ஓஷியனோட ஒரிஜினல் அலாய் வீல்ஸ் அண்ட் டயர்ஸ். அலாய் வீலோட காஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் அபவுட் ஈஸிலி அபவுட் 3 to 3.5 lakhs. ஏன்னா இது ஓஷனோட ஒரிஜினல் அலாய்ஸு. அண்ட் அதே மாதிரி இன்டீரியர் சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டான்லியோட லெதர் சீட்ஸ். ஸ்டான்லி தான் இன்றைக்கி இந்தியாவில் ஆல்மோஸ்ட் நம்பர் 1 பிராண்டு. அதோட சீட்ஸ் தான் உங்களுக்கு போட்டிருக்கு. அதோட காஸ்ட் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.75 lakhs கிட்டத்தட்ட வரும். ஸோ அடிஷ்னல் ஆக்சசரிஸ் மட்டுமே உங்களுக்கு 5 லட்ச ரூபாய்க்கு இருக்கும். இதோட காஸ்ட் நாங்கள் கஸ்டமர் கோட் பண்ணுறது ஒன்லி 24 lakhs. அண்ட் இதோட நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் தான். நம்மக்கிட்ட இருக்க முக்கால்வாசி வண்டிங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி நம்பர்ஸ் தான் இருக்கும்.
So this is Ford Endeavour. Yes, this is a Ford Endeavour 2018 single owner, around 33,000 kilometers it has been done. It is a diesel, and this is also again a rare piece because usually market வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.2 கிடைக்கும். இது 3.2 with sunroof. ஸோ எண்டோவர் ப்ரிஃபர் பண்ணுற கஸ்டமர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து சன்ரூஃப் உள்ள மாடல்ஸ் தான் எடுப்பாங்க. ஸோ இந்த செக்மெண்ட்குள்ளே போகிற கஸ்டமர்ஸ். ஸோ திஸ் இஸ் வித் த சன்ரூஃப். அண்ட் இதில் வந்து அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஆஃப்டர் மார்க்கெட் கிரில்ஸ் போட்டிருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இந்த எல்இடி லைட்டிங்ஸ் இருக்கும். நைட் டைமில் வென் யூ ட்ரைவ் திஸ் ஆல்ரெடி இந்த வண்டிலாம் ஹைவேல போச்சுன்னா ஒரு மாசாக இருக்கும். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் தட் யூ புட் திஸ் லைட் இட் லுக் மோர் elegant. And you have a aftermarket head unit and rear headrest monitor entertainment. So whenever you go for a longer drive, you can family oda ponana family ku avanga entertainment thaniya irukum. Driver நம்ம பாட்டு நம்ம வண்டி ஓட்டுனா ஃப்ரீயாக போயிட்டே இருக்காங்க. சார் இது Audi A4 அது. ஆமாம், this is Audi A4 2010 மாடல் பெட்ரோல். இப்போ பொதுவாக எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் சீக்கிரமாக கிடச்சிடும். பெட்ரோல் இட் இஸ் அகேன் அ ரேர் பீஸ். ஆமாம். ஸோ இது வந்து 2010 பெட்ரோல் Audi A4. ஓகே, இது எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஓடி சார்? இது 66,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி. இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 lakhs தான் வரும். 12 lakhs, just 12 lakhs தான். ஜஸ்ட் 12 lakhs. ஏன்னா இது 2010ன்றதுனால உங்களுக்கு அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு 12 lakhs ப்ரைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்லி டேவிட்சன் 2018 வண்டி, 10,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸோ திஸ் இஸ் அ ஃபேட் பாய் விச் இஸ் மோஸ்ட்லி லவ். வண்டியோட வெயிட்டு, வண்டியோட சைஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நல்லா மாசாக இருக்குது. ஸோ வண்டி இதோட வெயிட்டே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோ இருக்கும். ஸோ இதை ட்ரைவ் பண்ணிட்டு போனோன்னா இதோட ஹார்ஸ் பவர் 0 to 5 செகண்ட்ஸில் உங்களுக்கு வந்து 100 இப்படி ரீச் பண்ணும். வெறும் ஒரு 5 செகண்டில் வண்டி ஓட்டினோன்னாவே இது ஒரு இது என்ன ப்ரைஸ் வரும்? இது உங்களுக்கு வந்து 15 lakhs. 15 lakhs. இது புதுசு வாங்க போனீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு 22 lakhs கிட்ட வரும். பட் எஸ், பட் இது வந்து நம்ம லாங் ட்ரைவுக்கு சூப்பராக இருக்கும் சார். நீங்கள் லாங் ட்ரைவ் இல்லை சார், சிட்டியில் கூட நீங்கள் ஓட்டினா கூட அருமையாக இருக்கும் உங்களுக்கு. சவுண்டு, பீட்டு இதெல்லாம் நீங்கள் கேட்டாவே இது வண்டிக்கு வில் நாட் ஃபீல் டு ஸ்டாப் யுவர் ரைட், வில் லவ் யுவர் ரைட். அதாவது இப்போ இந்த வெஹிக்கிளோட சைலன்சர் சவுண்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ப்ரீஸா. இந்த மாடல் வந்து கம்பெனி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா திஸ் இஸ் அ டீசல். இப்போ வரது வந்து உங்களுக்கு எல்லாமே பெட்ரோல் தான் வருது. டீசல் வந்து இட் இஸ் பீன் ஸ்டாப். டீசல் ப்ரிஃபர் பண்ணுற கஸ்டமர்ஸ் தனியாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கோசரம் வந்து டீசல் இருக்குது. இட் இஸ் அ மேனுவல் கார். இது 2019 ரெஜிஸ்டர் ஆன வண்டி, சிங்கிள் ஓனரு. உங்களுக்கு கிலோமீட்டர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா வெறும் 16,000 தான் ஓடி இருக்குது. அண்ட் இந்த வண்டியில் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிரில்ஸ் வந்து டிப் பண்ணியிருக்காங்க. இது ஆஃப்டர் மார்க்கெட்டில் வந்து கிடைக்காது, ரெடிமேடாக கிடைக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்டில் வந்து டிப் பண்ணி இந்த மாதிரி ஃபேன்சியாக பண்ணுறது. வீடியோலாம் பார்த்துக்கோங்க, அந்த பெயிண்டில் போட்டோன்னே எக்ஸாக்ட்லி அதே தான். ஸோ இது வந்து இங்கே இந்த மிரர் கப்ஸு, பின்னாடி கிரில்லு, இது எல்லாமே அவங்க மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதில் அடிஷ்னல் இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உள்ள பிளாஸ்டிக் சீட்ஸ் கூட அப்படியே தான் இருக்கும். அதை கூட அவங்க ரிமூவ் பண்ணல, வெறும் டிரைவர் சீட்ஸ் மட்டும் தான். ஏன்னா டாக்டர் அவர் கிளினிக் போகிறதுக்கு வரதுக்கு, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு வரதுக்கு இட் இஸ் பர்ஃபெக்ட் ஃபார் ஹிம். So he didn't even remove that for the front seat and the rear seat, co-driver seat and the rear seats, it will be still there. So sir, இப்போ வந்து நீங்கள் கார்ஸ் நிறைய டிஸ்பிளே வச்சுருக்கீங்க. பட் எனக்கு வந்து ஒரு பர்டிகுலர் மாடல் வேணும், எனக்கு இந்த கார் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் உங்களை கேட்குறேன் அப்படின்னா, ஸோ அது உங்களால் அரேஞ்ச் பண்ணி தர முடியும்? கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தரலாம் ஜி. நம்மக்கிட்ட வந்து இங்கே எனக்கு டிஸ்பிளேல இருக்கிறது இந்த கார்ஸ் இருக்குது. அப்பார்ட் ஃப்ரம் திஸ் வி ஹவ் காட் அ யார்ட், செகண்ட் பில்டிங்கில் எனக்கு யார்ட் இருக்குது, அங்கேயும் இருக்குது. அது போக உங்களுக்கு கார்ஸ் வேணும் அப்படின்னு எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து 2017+ மாடல்ஸ் வேணும், எனக்கு ஸோ ஸ்பெசிஃபிகேஷன்ஸோடு தான் வேணும் அப்படின்னு கேட்குற கஸ்டமர்ஸும் இருக்காங்க. அந்த மாதிரி கேட்டாங்கன்னா நம்ம கார்ஸ் அரேஞ்ச் பண்ணி கூட கொடுத்துடலாம். ஓகே. ஸோ இப்போ கஸ்டமர் வந்து சில பேர் வந்து இங்கே வர மாட்டாங்க, ஃபோன் பண்ணி இந்த மாடல் இருக்குது, வீட்டுக்கு வந்து டெஸ்ட் ட்ரைவ் கொடுனா நீங்கள் பண்ண முடியுமா? கொடுக்கலாம். நம்மக்கிட்ட அதுக்கு ஆள் இருக்குது. நம்ம ஆளை வச்சு இங்கேருந்து அனுப்பிச்சி விட்ருவோம். அதுக்கு முன்னாடி கஸ்டமர்கிட்ட என்னென்னன்றது எல்லாத்தையும் கிளியர் கட்டாக கேட்டு, லொக்கேஷன் எல்லாம் கிளியர் கட்டாக கேட்டு, டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அனுப்பிச்சி விட்றலாம். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம். ஸோ கைஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ப்ரீ ஓன்டு லக்ஸரி கார் வாங்கணும், ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு லக்ஸரி கார் வாங்கணும் ஆசை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நிறைய கார்ஸ் வச்சுருக்காங்க அண்ட் எல்லாமே வெல் மெயின்டைன்டு, எதுவுமே வந்து இந்த மாதிரி ஆஃப் மார்க்கெட் பார்ட்ஸ் போட்டதில்ல, எல்லாமே கம்பெனி சர்வீஸ்டு அண்ட் நல்ல சர்வீஸ் பண்ணி நல்லா மெயின்டைன் பண்ண வண்டி தான் என்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து மற்ற வெஹிக்கிள்ஸ் வாங்கினா கூட நல்ல செலக்டிவாக தான் வச்சுருக்காங்க. ஸோ கார்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக அவங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
இல்லை உங்களுக்கு வந்து ஒரு கார் சேல் பண்ணணும் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா கூட இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் பார்க்கிங் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்காக டயகனலி ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ மெயின் ரோட்லேயே தான் இருக்குது, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இடம் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ யூஸ்டு கார் வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் இது. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டினது எல்லாமே இப்போ இருக்கிற வந்து ஸ்டாக் மட்டும்தான். ஸோ இது வந்து ரெகுலராக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா அடிக்கடி கார் வைப்பாங்க, புது கார் எடுத்து வைப்பாங்க. ஸோ சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இன்றைக்கி இருக்கிற ஸ்டாக்கு. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு லேட்டஸ்ட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ என்ன மாடல்ஸ் இருக்குது எல்லாமே வரும். அண்ட் ஈவன் டெஸ்ட் ட்ரைவ் கொடுப்பாங்க, நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு வாங்கலாம். அண்ட் எல்லாமே வந்து நல்லா டீட்டெயிலிங் பண்ணி வெல் மெயின்டைன் தான். இங்கே வைக்கிறது கூட நல்லா பாலிஷ் பண்ணி எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணி தான் வைக்கிறாங்க இவங்களும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. அண்ட் நீங்களும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல வேணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் என்னால் இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் கொடுக்குறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன்.